விஜய் டெலிவிஷனில் ஒளிபரப்பாகிட்டு இருந்த குக் வித் கோமாளி ஷோ எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஷோ அப்படின்னு சொல்லலாம். அந்த ஷோவில் கோமாளியாக வந்து எல்லாத்தையுமே சிரிக்க வச்சவங்க தான் புகழ் அவர்கள். அதற்கப்புறமா நிறைய மூவிஸ் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஷோவாக குக் வித் கோமாளி இருக்குது. குக் வித் கோமாளி சீசன் 3யும் ரீசெண்டாக ஆரம்பிக்க போகிறதா அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷோவில் வந்து ரொம்பவே ஃபேமஸான புகழ் அவர்கள் அவங்களோட காதலியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. புகழ் அவர்களோட காதலி நேம் ரியா அவர்களுக்கு இன்றைக்கி பர்த்டே. இவங்களோட பர்த்டேக்கு குக் வித் கோமாளியில் இருக்கிற எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. எஸ்பெஷலி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச சிவாங்கி அவர்கள் அவங்களோட லவ்வருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே அண்ணி அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ணாவை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குக் வித் கோமாளி செட்டில் உள்ள பாலா, சக்தி எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. பவித்ரா லக்ஷ்மியும் அவங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. குக் வித் கோமாளி பவித்ரா லக்ஷ்மியை தான் லவ் பண்ணாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அவங்களோட பார்ட்னரை ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க விஜய் டிவி புகழ் அவர்கள். ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன புகழ்னா நீங்களும் கமிட் ஆகிட்டீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. புகழ் மற்றும் அவங்களோட லவ்வர் ரியா கப்பல் ஃபோட்டோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். For more updates, please subscribe Cinemini Talks and click the bell icon. Thanks for watching.